திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை நீங்க எந்த பெரிய ஹோட்டலுக்கு போனாலும் மட்டன் சிக்கன் இது என்ன சாப்பிட்டாலும் கருப்பா இருக்கும். ஏன்னா அவன் ரீஹீட் பண்ணி கொண்டு வருவான் அதை. ஓகே, அது மண்டே டியூஸ்டே. ஏன்னா சண்டே தயாரிப்பாங்க, பல்கா தயாரிச்சு வைப்பாங்க. அன்னைக்கு சேல்ஸ் ஆகாதெல்லாம் மண்டே வெனஸ்டே டியூஸ்டே வரைக்கும். தேர்ஸ்டே ஃப்ரைடே போங்க, அன்னைக்கு நல்ல உணவு கிடைக்கும் எல்லா ஹோட்டலையும். சாட்டர்டே போங்க, நல்ல உணவு கிடைக்கும். சண்டே சில நேரங்களில் கிடைக்கலாம். ஏன்னா கூட்டம் அதிகமான அங்கேயும் என்ன பண்ணி வைக்கான்னு தெரியாது. நீங்க பார்த்த வரைக்கும் நான் அனுபவிச்சு சொல்றேன், நான் இதை அப்சர்வ் பண்ணி சொல்றேன். நிறைய இடங்கள்ல நான் வந்து இது செஃப் எல்லாம் கூப்பிட்டு நான் பேசி ரொம்ப யதார்த்தமா சொல்லிட்டீங்க டாக்டர். ஆனா அதிர்ச்சியா தான் இருக்குது கேட்கறேன். நான் செஃப் எல்லாம் கூப்பிட்டு பேசி இருக்கிறேன். இது ஏன் இப்படி கருப்பா இருக்குன்னு கேட்டதுக்கு அப்புறம் அழகா அன்னைக்கு அப்ப தயாரிச்ச உணவு திரும்ப மாத்தி வந்ததெல்லாம் நாங்க சாப்பிட்டு வந்திருக்கிறோம் குடும்பத்தோட போகும்போது. இது இப்போ உள்ளது இல்லைன்னு